want you to stay. I want you to stay. I want you to stay. This is Melvin and welcome to my channel. ஸோ டேட் டைம்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் வந்து நீங்கள் இப்போ நம்ம சேனலோட போன வீடியோவில் வந்து நம்ம காரோட ஓனர்ஷிப் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. ஸோ அன்றைக்கி நான் ஷூட் பண்ண வீடியோ தான் இது. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம காரோட ஒரு பியூர் ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது சொல்லி தான் வந்து இந்த வீடியோவில் அப்படியே காமிச்சிருப்பேன். லைக் மியூசிக்ஸு நான் பேசியிருக்க மாட்டேன். ஆக்சுவலாக நான் தான் ஓட்டினேன். டேடியும் அப்புறம் லெலின் தான் வந்து லெலின் வீட்டு ஏரியாண்டு தான் நம்ம ஷூட்டே பண்ணோம். ஆக்சுவலாக லெலின் வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு பழைய டேம் ஒன்று. ஆக்சுவலாக அங்கே தண்ணிலாம் இல்லை இப்போது. அங்கே தான் ஆக்சுவலாக போய் ஆஃப் ரோடிங் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களுக்கு ஒரு பியூரான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே இருக்கும். லைக் சாங்ஸ் எதுவுமே இருக்காது, வெறும் அந்த இயற்கை சவுண்டு, அதுக்கப்புறம் இன்ஜின் சவுண்டு. லெலின் கொஞ்சம் அப்படியே பேசியிருப்பாங்க, லெலின் டேடியும் பேசியிருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கோம் அப்படியே. ஸோ வீடியோ பாருங்கள், காரோட பியூர் ஆஃப் ரோடிங் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், அங்கே ஆஃப் ரோடிங் பண்ண ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு. அப்புறம் அங்கே இருக்க ஊர் மக்கள் ஒரு 3 ப்ரோஸ் வந்தாங்க, வந்துட்டு கொஞ்சம் தள்ளி ஹெல்ப் பண்ணாங்க கார் எடுக்கிறதுக்கு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் ஃபார் தெம். அவங்க செம்ம ஐடியா பண்ணாங்க. நாங்கள் கல்லில் வச்சு எடுத்து ட்ரை பண்ணோம், வரல. அவங்க டக்குன்னு மட்டையை போட்டாங்க, 2 பக்கம் மாற்றி போட்டாங்க. ஸோ வந்துச்சு, அவங்க தள்ளினாங்க, டேடி ரிவேஸ் எடுத்துகிட்டு வந்துச்சு. ஓவர் டு தி வீடியோ. ஸோ கைஸ், உங்களுக்கு கொஞ்சம் பிரேக் நாய்ஸ் கேட்கலாம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரில் வந்து ஆல்ரெடி வந்து பேக் ட்ரம்மு வந்து ஒவ்வொரு ரஸ்டாகி தேஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக அது எப்படி ரஸ்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மலையில் போயிட்டு வந்து அப்படியே ஹேண்ட் பிரேக் போட்டதுனால அது அப்படியே போய் ஒட்டிக்கிச்சு. ஸோ எப்போயும் மலையில் இல்லை தண்ணி உங்கள் ட்ரம்மில் பட்டிருக்கோ இல்லை டிஸ்கில் பட்டிருக்குன்னா ஹேண்ட் பிரேக் வந்து எப்போயும் போடாதீங்க, மெயினாக ட்ரம்மில். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நைட்டோ இல்லைனா உங்கள் காரை பார்க் பண்ணுறீங்கன்னா ஹேண்ட் பிரேக்கில் மட்டும் எப்போயுமே போடவே போடாதீங்க. ஒன்றே கல் வச்சுட்டு கியரில் போட்டுருங்க. ஸோ கைஸ், இப்போ தான் அந்த சம்பவம், கார் போய் மாட்டிடும் அந்த பள்ளத்தில்.
ஸோ கைஸ் ஆக்சுவலாக இந்த காரில் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் கிடையாது. ஸோ வந்து நான் டிஃப்ரெண்ட் கியர்ஸில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஃபர்ஸ்ட் கியரில் மூவ் பண்ணேன், வெறும் கிளச்சை மட்டும் விட்டு மூவ் ஆகலை. அண்ட் அதே மாதிரி செகண்ட்லேயும் மூவ் பண்ணி பார்த்தேன், தேர்டில் கூட மூவ் பண்ணி பார்த்தேன், ஆனால் அது மூவ் ஆகலை. நான் வெயிட் பண்ணுறேன் ஸ்லோ நீ போய் ஆமாம் ரிவர்ஸ் ஓகே சீக்கிரம் வச்சுருங்க. ஸோ கைஸ் இன்னமும் கூட வந்து வீடியோ எடுத்துருக்கலாம் ஆக்சுவலாக அந்த இடத்துல. அது என்ன மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு ரோடு, அப்படியே ஒரு 200 மீட்டர்ஸ் தள்ளி அந்த பக்கம் ஒரு ரோடு போவோம். நடுவில் தான் ஆக்சுவலாக அந்த டேம். ஸோ ஆக்சுவலாக அந்த டேமுக்குள்ளே இப்படி இறங்கி இப்படி போகிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் நார்மலாக போகிற ரோட்லேருந்து அந்த டேமுக்குள்ளே இறங்கி ஏறுறது எனக்கு தெரிஞ்சு அந்த டேம் ஒரு 30-40 ஃபீட்டாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இறங்குறது வந்து ஒரு மாதிரி அப்படியே டேப்பராக இறங்குது. அந்த பக்கம் ரோடு ஏறுமோ இப்படி மேடாக இப்படி ஏறுது. ஆக்சுவலாக நாங்கள் அந்த பள்ளத்துலேருந்து மாட்டிச்சு பார்த்திங்கன்னா, அந்த பள்ளத்துலேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு பக்கம் மேடு ரோடில் ஏறினோம். ஏன்னா திரும்பி இந்த பக்கம் போகிற ரிஸ்க்குன்னு சொல்லி திரும்பி இன்னொரு பக்கம் மேடில் ஏறினோம். ஆக்சுவலாக அதெல்லாம் கவர் பண்ணல, இருக்கிற டென்ஷன் நல்லா கவர் பண்ணல. அண்ட் அதே மாதிரி வந்த ரோடோடைய இன்னொரு சைடு போய் கனெக்ட் ஆகுற ஒரு வழி இருந்துச்சு, இதே அந்த டேமோட ஏரியாவில். அந்த ரோடு இப்படி ஏறிடும். அது செம்ம இதுவாக ஏறுது, டேப்பராக ஏறுது. அது ஏறிட்டு மேலே போய் பார்த்தா ரோட் பிளாக்கு. எப்படின்னா மேலே இப்படி ஏறுறோம், எங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஹைட்டாக பெரிய மண் மாதிரி போட்டு மூடி வச்சுருக்காங்க. எப்படி இருக்கும், செம்ம குட்டியிடும். அங்கேயே அப்படியே காரை இன்ச் பை இன்ச்சாக திரும்பி அந்த டவுன்லேயே கீழே இறங்கிட்டு இன்னொரு மேடு வழி இருந்துச்சு. அதே மேடு வழியில் ஏறிட்டு திரும்பியும் வீட்டுக்கு போகிறதுக்கு 15 கிலோமீட்டர் சுற்றின்னு போகணும் இந்த ஒரு டேம்னால். ஸோ அதனால் நிறைய விஷயம் கவர் பண்ண முடியல. அண்ட் காரோட கடைசி அவுட்புட் எப்படி இருந்துச்சு சொல்லி இன்ஸ்டாகிராமில் போய் மறக்காமல் பாருங்கள். ஃபோட்டோஸ்லாம் இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அநேகமாக இந்த வீடியோ பார்க்கும்போது வந்துட்டுருக்கோம், கன்ஃபார்மாக வந்திருக்கோம். ஸோ அந்த போஸ்ட்டெல்லாம் பாருங்கள், பார்த்து எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், அது உங்களோட இஷ்டம். ஸோ ஓகே கைஸ், அண்ட் அதே மாதிரி வந்து இதுக்கப்புறமும் ஆஸ் யூஷுவல் 10th ஸ்டாண்டர்ட் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் வரது கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இது நம்ம யூடியூப் பாக்ஸ் பண்ணுறதுக்காக இப்போ ஆன் பண்ணி வச்சுருந்தேன். கீழே நோட் புக்கு, பெட்டு ஃபுல்லாக நோட் புக். டைம் நைட்டு.
இந்த மாதிரி ஃப்ரீ டைம் லைக் சாட்டர்டே சண்டேஸில் தான் இந்த மாதிரி நைட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நான் நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டுருக்கிறேன். ஸோ ஓகே, டாட்டா பாய் பாய், see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுறேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய், see you.